ஆத்துமாக்களின் தினத்தை ஒட்டி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கல்லறைகள் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு ஜெப வழிபாடு நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்று அனைத்து ஆத்துமாக்களின் தினம் கடைபிடிக்கப்பட்டது. அனைத்து ஆத்மாக்களின் தினத்தை ஒட்டி கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் கிறிஸ்தவ கல்லறை தோட்டத்தில் உள்ள அனைத்து கல்லறைகளையும் உறவினர்கள் சுத்தம் செய்து கல்லறைகளை மலர்கள் கொண்டு அலங்கரித்தனர். பின்னர் கல்லறை தோட்டத்தில் கிருஷ்ணகிரி தூய பாத்திமா அன்னை திருத்தல பங்கு தந்தை இசையாஸ் தலைமையில் சிறப்பு ஜெப வழிபாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இறந்து போன ஆத்மாக்கள் நித்திய சாந்தி அடைய கல்லறைகளை மந்தரித்து பிரார்த்தனைகள் செய்யப்பட்டது. இதேபோல எலத்தகிரி, ராயக்கோட்டை, மதகொண்டப்பள்ளி என மாவட்டம் முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவ கல்லறை தோட்டங்களில் இறந்தவர்களின் உறவினர்கள் கலந்து கொண்டு இறந்தவர்களின் ஆத்மாக்கள் சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தனை செய்தனர். உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.